ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வந்து இப்போது மகாமேரு டெம்பிளுக்கு போகிறோம். அப்படியே வந்து இன்னொரு இடம் வந்து கரடியூர் வியூ பாயிண்ட்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெப்பர் தான் இருக்குது. மரத்தில் இருக்குது பாருங்கள், எல்லாமே கொடி. பட் அன்டச்டு ஃபாரஸ்ட். ஆனால் நல்லாயிருக்கு, சூப்பராக பாருங்க. ஃபுல்லாகவே பெப்பர் கீழே வந்து காஃபி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெப்பர் ட்ரீ ப்ளஸ் எவ்வளோ டென்ஸாக இருக்குது ஏரியாவே. இப்போ மணி வந்து ஒரு 3 o'clock கிட்ட ஆகுது. பப்பா இங்கே பாரு, லிஃப்டில் பாரு, கீழே வந்து காஃபி. சான்ஸே இல்லை, கூர் கூட வச்சுட்டா இருக்கும். இந்த மிளகு கிடைச்சா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரடியூர் காட்சி முனைக்கு போகிறோம். கரடியூர் வியூ பாயிண்ட். ஓகேவா? ஸோ இது செப்பரேட் ரூட்டு. கீழெல்லாம் பாருங்கள் காஃபி, இங்கேயும் காஃபி, ஃபுல் காஃபி, பெப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கரடியூர் காட்சி முனைக்கு போகிறோம். ஸோ செமையாக இருக்க இடமே, ரோடே கிடையாது. ஸோ நம்ம ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஓகே, ஸோ இந்த காலத்தில் இது மாதிரி அன்டச்டு ஃபாரஸ்ட் பார்க்கறது பெரிய விஷயம். பட் நம்ம டச் பண்ணுறோம் போயிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபாரஸ்ட். ஆக்சுவலி இது உள்ளே போகிறதுக்கு வந்து ஒருத்தருக்கு 20 rupees. அடுத்த வருஷம் தெரியாது. இந்த ரோட்லேயே வந்து இது பேர் என்னது, வேர்லாம் வந்திருக்கு. ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் வந்து சொல்ல முடியாது. இந்த என்டையர் ஸ்ட்ரெச் நடக்க விட்டுருவாங்க மக்களை, அதுவும் உண்டு. இப்போ வந்து காரில் போகிறோம், பைக்லேயும் போகிறோம். இப்போ 2 kilometer சொல்லிட்டு அங்கே 5 kilometer 6 kilometer. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கரடியூர் காட்சி முனைக்கு போகிறதுக்கு எப்படி ஒரு பள்ளத்தாக்குலாம் இறங்குற மாதிரியே ஒரு ஃபீலிங். பாருங்க எவ்வளோ தூரம் உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ கரடியூர்ன்றதுக்கு மேலே ஒரு கரடி, 2 கரடி இருக்காங்க. கரடி பொம்மை. எவ்வளோ உள்ள ஏதோ ஒரு இது இருக்கும்ல. ஸோ 2 கரடி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கரடியூர் காட்சி முனை. ஓகே, ஸோ இதுதான் போகிறோம். ಇದನ್ನ ಅಂದರೆ ಸೊಪ್ತೀನಿ ನಾರ್ತ್ ಇಂಡಿಯನ್ಸ್ ಕೂಟ್ನಪ್ಪ. ವಾವ್, சிட்டி தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் சிட்டி தெரியுது. அதான் இது வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பராக இருக்குது இடம். ஒர்த் கம்மிங் டவுன் த லைன். இப்போ அந்த சைடு ஏதோ பிளான்ட்ஸ்லாம் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க.
ஏன்னா கேத்ரின் ஃபால்ஸ் இடம் மாதிரி இருக்குமா அங்கே, அது பாரு எப்படி. ஓகேவா? ஸோ நம்ம இப்படி தான் வந்துட்டுருக்கோம். ஓகே, அந்த சைடு ஏதோ குரோட்டன்ஸ் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து சூழல் சுற்றுலா நடைபாதை அப்படி சொல்கிறாங்க. ஓகே, ஓ ஃபர்ஸ்ட்லாம் இங்கே வரைக்கும் அலோவ் பண்ணியிருந்துருப்பாங்க. ஓ இதான் ஃப்ரெண்ட்ஸ் கரடியூர் காட்சி முனை. ரொம்ப உள்ளே வரணும், கொஞ்சம் வெக்ஸான மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் வந்தது கொஞ்சம் வர்த்தான மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ பாருங்கள், அதெல்லாம் அன்டச்டு ஃபாரஸ்ட்டு, ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக இருக்கலாம். ஸோ அங்கெல்லாம் ஏதோ வாட்டர் பாடிஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே ஏதோ வாட்டர் பாடிஸ் இருக்குது, தெரியலையே. டேமாக இருக்கலாம், டேமோட பேக் சைடு மாதிரி தெரியுது. மேட்டூர் டேமோட பேக் சைடு மாதிரி தெரியுது. அது அங்கேயும் தண்ணி தெரியுது, அந்த இடத்துலையும். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்ஃபேக்ட் சில இடத்துல ரோடே இல்லை, பட் இருந்தாலும் வந்துட்டோம் நாங்கள். ஸோ வந்தது வர்த்து. ஆக்சுவலாக அங்கே போய் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போய் பார்த்தா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, சரி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஊட்டியில் வந்து கேத்ரின் ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அந்த கேத்ரின் ஃபால்ஸ் கிட்ட போய் நீங்கள் பார்க்குறப்போ அங்கே வியூ பாயிண்டில் ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்கும், பட் அது ரொம்ப டெப்த்து. ஓகேவா? தண்ணி கொட்டும்போது பயங்கரமாக இருக்கும் அந்த ஏரியாவே. ஸோ மோரலஸ் அதை ஞாபகப்படுத்துது, பட் சூப்பராக இருக்குது. கரடியூர் காட்சி முனை, ஏற்காடு. ஓகேங்களா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெலாம் சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல ஐ திங்க் மேட்டூர் டேம் மாதிரி தெரியுது, பட் அவ்வாறு தெரியாது. ஷுர். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கரடியூர் காட்சி முனையில் இன்னொரு பக்கம் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்க. வாவ். எக்ஸப்ட் அங்கே நின்று எட்டி பார்க்கணும் லாஸ்ட்டாக உலகத்தை, அவ்வளோதான். ஸோ இந்த பக்கம்லாம் பாருங்கள். ஸோ எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ரிசர்வ் ஃபாரஸ்ட், காலிஃப்ளவர் ஃபாரஸ்ட்டு. அதான் அங்கே வாட்டர் பாடிஸ் தெரியுது பாருங்க. அங்கே நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, லுக்ஸ் லைக் மேட்டூர் டேம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வரைக்கும்லாம் தண்ணி இருக்கு பாருங்க. அப்பா, நிறைய இடத்துல மேகமே கீழே இறங்கி இருக்கா மாதிரிலாம் இருக்கு. சூப்பராக இருக்கு. செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் திருப்பி அதான் சொல்கிறேன், உள்ளே வருது கொஞ்சம் இன்டெப்த்தாக வரணும், கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருந்தது. பட் இங்கே வந்து பார்த்தோன்னே எல்லாம் மறந்துட்டோம். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஆக்சுவலாக காமிக்கிறேன், ஜூம் எடுத்து விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டீப் போல் இருக்குது அந்த இடம்லாம். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டீப், சான்ஸே இல்லை. கரடியூர் ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்ம அப்போ பார்த்தோம் இல்லையா அந்த வியூ பாயிண்ட் இங்கேருந்து. ஸோ அங்கே பாருங்கள், அதெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக இன்டு த வேலி, ஸ்டீப். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கரடியூர். ஓகே, அந்த மரத்தோ அந்த மலையோட சைடில் ஏதோ போட்டிருக்காங்க, டீ எஸ்டேட் மாதிரி தோணுது, பட் ஐ டோன்ட் நோ. பட் இதெல்லாம் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கணும் கண்டிப்பாக. ஓகேவா? சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட். ஸோ கரடியூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பார்ட் ஆஃப் கரடியூர் வியூ பாயிண்ட். இங்கே ஒரு இது வச்சுருக்காங்க, ஃபிஷி, ஒரு கார்டன். ஸோ ஒரு குரோட்டன்ஸ்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் க்ளோஸில். ஸோ அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஸோ அங்கே தான் வியூ பாயிண்ட் இருக்குது மேலே. சூப்பராக இருக்குது கரடியூர் வியூ பாயிண்ட். ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டோம். இங்கே ஒரு சின்ன மினி பார்க் மாதிரி வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட்
ஓகே, ஸோ நம்ம அப்படியே வெளியில் போகிறோம். ஸோ நம்ம பார்க்குள்ளே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கரடியூரில் இருக்க பார்க்குள்ளே. ஸோ அங்கே ஏதோ அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, நான் காமிக்கிறேன். ஓகே, ஸோ நம்ம அப்படியே போயிட்டே இருக்கோம். ஓகே, ஸோ நான் அந்த குரோட்டன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை பாருங்கள் எல்லாம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் ஓ, இங்கே ஏதோ ஒரு செட்டப், இது என்னன்னு தெரியலையே. எட்டா? ஸோ அந்த குரோட்டன்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்காங்க, சான்ஸே இல்லை. இந்த குரோட்டன்ஸ் பாருங்கள், சூப்பராக. அதுவும் இல்லை, எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த குரோட்டன்ஸ்லாம் பாருங்கள்.